வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சோனி ஃபயர்வொர்க்ஸ்லேருந்து கிங் ஆஃப் கிங் பாம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா 10 பீஸ் பேக்கிங். பாக்ஸ் பேக்கிங்லாம் நல்லா தான் இருக்குது. ஒரு பண்டிலுக்கு பார்த்திங்கன்னா இது 5 பாக்ஸஸ் வரும் அப்படியே ஒரு செலஃபனுக்கு. ப்ரைஸிங் பார்த்திங்கன்னா அரவுண்டு ப்ரைஸிங் பார்த்திங்கன்னா நம்ம 100 ருபீஸுக்கு வாங்கியிருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எம்ஆர்பி 355 போட்டிருக்காங்க. ஜனவரி 2020 பேக்கிங். எக்ஸ்பைரி வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 2030. கெமிக்கல் கம்போசிஷன் பார்த்திங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. வாங்க அன்பாக்ஸ் பண்ணி உள்ள எப்படி பார்த்துட்டு பெஸ்டிங் பார்த்துருவோம். பார்த்திங்கன்னா அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. வெயிட்டு பார்த்திங்கன்னா ஆவரேஜாக தான் இருக்குது. வாங்க டெஸ்டிங் பண்ணி சவுண்ட் எப்படின்னு பார்த்தோம். வாங்க செகண்ட் ஒன் ஃபயர் பண்ணிவிடுவோம். வாங்க 4th பீஸ் ட்ரையல் பார்த்துருவோம். வாங்க 5th பீஸ் ட்ரையல் பார்த்துருவோம். மக்களே, பெஸ்டிங் பார்த்துருப்பீங்க. வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு நல்லா இருந்துச்சு. என்ன ஃபியூஸ் டைமிங் தான் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. வச்சு நவறதுக்குள்ளே கொஞ்சம் வெடிச்சிருது. ஃபியூஸ் டைமிங் மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடிக்கு சவுண்டெலாம் நல்லா இருந்துச்சு. எல்லா பீஸுமே 10க்கு 10 வெடிச்சிது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை சந்திக்கலாம். நன்றி மக்களே.